ஹலோ, கேக்குதுங்க. என்னன்னு சொல்லுங்க. ஏய், நான் என் ஃப்ரெண்ட கூட்டிட்டு வந்துட்டு இருக்கேன். ம்ஹ்ம். ஒரு 2 மினிட்ஸ்ல வீட்டுக்கு வந்துருவேன். ஆ, வாங்க வாங்க. நீங்க சொன்ன மாதிரி டின்னர்லாம் எப்பவோ ரெடி ஆயிருச்சு. ஓகேமா. ஓகேங்க. பாய். ம். ஆ, அ, ஆ, ம், உள்ள வாங்க. ம், ம், ஐயையோ! ம். வா, வந்து உட்கார்றா. ஆ. ம். என்னங்க? நான் உள்ள போய் டீ போட்டு எடுத்துட்டு வரேன். ம். ஆ. அப்புறம் என்னடா விசேஷம்? ஒரு விசேஷம் இல்லடா. நீ ஏதாவது இருந்தா சொல்லு. என்னங்க? டீ எடுத்துக்கோங்க. ம். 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 உன் ஒய்ஃபை எனக்கு ஏற்கனவே ரொம்ப நல்லா தெரியும். என்ன? இவ்வளவு தெரியுமா? ம். எப்படிடா தெரியும்? ஒரு நாள் நான் இவங்களை கூட்டிட்டு லாட்ஜுக்கு போயிருந்தேன். ஐயையோ! போதும் நிறுத்து. இதுக்கு மேல எதுவும் சொல்ல வேண்டாம். அவ என் பொண்டாட்டிடா. கோச்சுக்காதடா. எனக்கு ஏதோ சொல்லணும்னு தோணுச்சு, அதான் சொன்னேன். சரிடா, அதை விட்டு தள்ளு. வேற ஏதாவது இருந்தா பேசலாம். ம். சாரிடா. சாரிங்க. இட்ஸ் ஓகேங்க. நான் போய் டின்னர் சாப்பிட எடுத்து வைக்கிறேன். நீங்க 2 பேரும் பேசிட்டு வாங்க. சேர்ந்து சாப்பிடுவோம். ஓகேமா. ம். டேய், எனக்கு 40 வயசாயிடுச்சு. எனக்கு ஊர்ல ஒருத்தன் கூட பொண்ணு தரல. நானும் எவ்வளவோ இடத்துக்கு போய் பொண்ணு பார்த்தேன். எதுவும் செட் ஆகல. நான் பொண்ணு பார்க்க போன இடத்துல எல்லாரும் எனக்கு பணம் இல்ல, வீடு இல்லன்னு எனக்கு பொண்ணு தரலடா. இவளை பார்த்ததும் எனக்கு பிடிச்சு போச்சு. இவ என் லைஃப்ல இருந்தா என் லைஃப் நல்லா இருக்கும்னு தோணுச்சு. ம்ஹும். நான் தான் இவளை என்ன கல்யாணம் பண்ணிக்கிறியான்னு கேட்டேன். ஆனா அவ ஹானஸ்டா நான் இந்த மாதிரி வேலை தான் பார்க்கறேன், எனக்கு இந்த ஃபேமிலி லைஃப்லாம் செட் ஆகாதுன்னு சொன்னா. அப்ப நான் அவகிட்ட, நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன், ஆனா கல்யாணத்துக்கு அப்புறம் நீ இந்த மாதிரி வேலையெல்லாம் செய்ய வேண்டாம், உன்னை நான் சந்தோஷமா பாத்துக்கிறேன்னு சொன்னேன். அப்ப இருந்து அவ அந்த கேவலமான வேலையை விட்டு தள்ளிட்டு என் கூட வந்து புது வாழ்க்கையை வாழ ஆரம்பிச்சிட்டா. ம்ஹும். ஆனா நீ இப்ப இங்க வந்து மூஞ்சிக்கு நேரா அப்படி சொன்னதும் அவ ரொம்ப டிஸ்டர்ப் ஆயிட்டான்னு நினைக்கிறேன். சாரிடா, மன்னிச்சிரு. நடந்த விஷயம் தெரியாம நான் ஏதோ பேசிட்டேன். இனிமேல் ஒரு சிஸ்டருக்கு என்ன மரியாதை கொடுப்பாங்களோ அதை நான் உங்களுக்கு கண்டிப்பா கொடுப்பேன்.